இப்போ நான் இன்ஸ்டன்ட் மாங்காய் தொக்கு பண்ண போகிறேன். இதுக்கு கடுகு 2 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த தொக்கு வந்து ரொம்ப குவிக்காக பண்ணிடலாம். பாருங்க நல்லா செவந்துடுது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இது பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். அப்புறமா அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடுகு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன் நல்லெண்ணெயில். சீரகம் 1/2 ஸ்பூன் போடுறேன். மிளகாய் ஒரு 4-5 போட்டிருக்கேன். பெருங்காயம், அப்புறம் பூண்டு ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதுக்கே நான் வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறின அப்புறம் தான் நம்ம அதில் வந்து போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இது எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போடுறேன். 1 ஸ்பூன் உப்பு போடுறேன். அந்த கடுகும் வெந்தயமும் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து 1/2 ஸ்பூன் போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் 1 ஸ்பூன் போட்டு கடலெண்ணெய் போட்டு பசைஞ்சு சாப்பிட்டா அதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் சப்பாத்திக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது ரொம்ப குவிக்காக பண்ணிடலாம் இது. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தாளித்தோம் இல்லையா, அது ஆறினதும் இதில் எடுத்து போட்டுட்டு மறுபடியும் ஒரு நல்லா மிக்ஸ் கொடுக்கலாம். அவ்வளோதான். சீக்கிரம் ரெடி ஆகிடும். அது சீக்கிரம் பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஓகே, தேங்க்யூ.